ஹலோ கைஸ், லெட்ஸ் வெல்கம் பேக் டு மை கண்ட்ரி. நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிவிஎஸ் 50ல் ஃபேனு, ஃப்ளைவீலு, புள்ளி இது எல்லாமே ஒன்று தான். இதை வந்து நம்ம டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கோம். இதை வந்து இதுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா, பின் பேரிங் 2 இருக்குங்க. அந்த பின் பேரிங் 2 டேமேஜ் ஆனால் நமக்கு நிறைய பிரச்சனை வரும். அது என்னென்ன பிரச்சனைங்கிறத அப்படி சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் கழட்டிட்டு உள்ளே கை வச்சு செக் பண்ணி சுற்றி பார்த்தீங்கன்னா சடனாக வந்து கிழிச்சிரும். அதனால் சேஃபாக வந்து இதை ஹேண்டில் பண்ணணும். சடனாக சுற்றிடாதீங்க. உள்ளே பிசுறு இருந்தால் கூட உங்கள் கையை வந்து வெட்டிடும். இதை வந்து உள்ளே 2 பின் பேரிங் இருக்குங்க. ஃப்ரண்ட் ஒன்று, தென் அந்த சைடு பேக் சைடு ஒன்று. ஸோ இந்த பின் பேரிங் போயிருந்துச்சுன்னா நமக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஃபேன் வந்து அடிக்கடி சுத்தாமல் பிளாக் ஆகும். இந்த ஃபேன் தான் வந்து நமக்கு டிரான்ஸ்மிஷனே வந்து வீலுக்கு வந்து பவர் டிரான்ஸ்மிட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த பேரிங் போச்சுன்னா நமக்கு வந்து வண்டியோட சவுண்டே வேறு மாதிரி கேட்கும். இது வந்து பிளாக் ஆனாலும் நமக்கு பெல்ட்டு கட் ஆகும். தென் ரொம்ப வண்டி வந்து இந்த ஃபேன் ஹீட் ஆகி ரொம்ப உலட்டிட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டேமேஜ் எல்லாம் நீங்கள் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த பின் பேரிங் ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணணும். பால்ஸ் ஏதாவது விழுந்துருக்குதா அப்படிங்கிறது. உள்ளக்க பின்னுக்கு டேமேஜ் ஆயிருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கை வச்சு சுற்றும்போது அந்த பின்னு வந்து வெளியே வந்து கீழே விழுந்துடும். ஸோ டேமேஜ் ஆயிருந்தால் நீங்கள் 2 பக்கம் வந்து டிஸ்மேண்டில் பண்ணிட்டு புதுசு போட்டுக்கலாம். சப்போஸ் ஓரளவுக்கு நீங்கள் சுற்றி பார்க்கும்போது சவுண்டு வந்து எதுவும் இல்லை அப்படின்னா, நீங்கள் அந்த பிளாக் க்ரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளாக் க்ரீஸை வந்து 2 பின்னுக்கும் நீங்கள் ரெண்டு சைடு இருக்கிற பின் பேரிங் இருக்கிற பக்கம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி போடுங்க. ஏன் பிளாக் க்ரீஸ் யூஸ் பண்ணுறேன்னா, பிளாக் க்ரீஸோட லைஃப் டைம் வந்து நமக்கு ரொம்ப அதிகம். அதனால் இது ரொட்டேட்டிங் எலிமெண்ட். அதனால் நமக்கு ஈச் அண்ட் எவ்ரி டைம் வந்து நமக்கு வந்து ஒரு லிக்விடிட்டி இருக்கணும். ஓகேங்களா? அதனால தான் பிளாக் க்ரீஸ். ஓகே, தேங்க்யூ.